அது ஒன்று. நீ இங்கே நிற்கிறேன் பாரு, ஓடிட்டா ஓடிட்டு இருக்குது. நீங்கள் முதல் போங்க, நான் ஒன்று எடுத்துக்கிறேன். ஒன்று முதல் அங்கே நில்லு. இப்படி திரும்பிக்கா அண்ணா, இப்படி திரும்ப. அவ வந்த தனியாக நில்லுண்ணா. அப்படி இரு, அப்படி இரு. ஓகே, இங்கே வா, இங்கே வா. எலும்பு இல்லை, எலும்பு இல்லைண்ணா. அதை இப்போ இதை 3 கோபுர இந்த பாரு, இப்படி காட்டினா போதும். பாரு, இப்படி காட்டினா போதும். இந்த டைரக்ஷனில் இது இப்படி காட்டினா பாரு, 3 தெரியுது பாரு. நல்லா தெரியுது. அது வெயில் கண்ணு பூசு தெரிய மாட்டேங்குது. இதனால கண்ணு பூசு தான். எனக்கு கண்ணு பூசு யாரு தெரியல. கிளாஸில் யாரு உங்களை தெரியுதா? நான் மேலே கோபுரத்துலையும் பார்த்தேன். தெரியுதா? தெரியுதா? பாரு, கோபுரில் தெரியுதா? நான் எடுத்து தெரியுதுங்களா? அதை ஒன்றும் ஓடிச்சு. வாங்கலாம். அப்படியே ஒன்றும் தெரிய மாட்டேங்குது. தண்ணி இங்கே தெரியுதா? உள்ளுக்கோடு தெரியுதா? அப்படியே அங்கேயே இருங்க. Blue.
கூட்டம். இந்த பக்கம் କୋଇଲି ମନ୍ଦିର, ଇଏ ହେଉଛି ସମୁଦ୍ର। ଆମର ପୁରୀରେ ଯେଉଁଭଳିଆ ଏଠି ସେଭଳିଆ ପୁରୀ ଜଗନ୍ନାଥ ମନ୍ଦିର। ଇଏ ଏଠି ତିରୁଚାନ୍ଦୁର କାର୍ତ୍ତିକେଶ୍ୱର ମନ୍ଦିର। அப்படியே அப்படியே எனக்கு தெரியுதுண்ணா, ஒரு ஃபோட்டோ எடுக்கணும். பெரிய நாள் கண்ணு கேட்குது. கடவுள் அங்கே இருக்குங்க. உள்வாங்கினாங்க ஒன்றும் உள்வாங்கினாலே தெரியும்.